ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆதிஸ் வேர்ல்ட். ஸோ நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இனிமேல் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஈவினிங்க்கு மேலே தான் vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ டிமார்ட் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு ஒரு சில ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இங்கே வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டு டிமார்ட் இருக்குது. ஒரு 10 மினிட்ஸ் ஆர் 5 மினிட்ஸ் ட்ராவலிங்கில் தான் இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து போயிருந்தோம். ஸோ தீபாவளி நவராத்திரி டைம் அப்படிங்கிறதுனால நிறைய ஆஃபர்ஸ் வந்து டிமார்ட்டில் போட்டிருந்தாங்க. பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்லாம் நிறையவே இருந்துச்சு. டிமார்ட்டில் எல்லா ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு வர வழியிலேயே அந்த வீக்கு தேவையான எல்லா வெஜிடபிள்ஸுமே வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ எல்லா காய்கறியுமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் 1 வீக்குக்கு தேவையானது எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ குயிக்காக வந்து டிமார்ட்டில் நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்ட்டு காட்டிடுறேன். ஒரு சோப் டிஸ்பென்சர் வாங்கியிருந்தேன் 49 ருபீஸ்க்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் டம்ளர் வாங்கியிருந்தேன். இது வந்துட்டு ஜூஸ் குடிக்கிற மாதிரி ஸ்ட்ரா வச்சு ஒரு கிளாஸ் ஜார். அடுத்தது மெத்த விரிப்பு வந்து ஒன்று வாங்கியிருந்தேன் பெட்டுக்கு. ஸோ இருக்கிறது வந்து ரொம்ப பழசாயிடுச்சு அப்படிங்கிறனால ஒன்று புதுசு வாங்கினேன். இது வந்து 169. அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக சில கண்டெய்னர்ஸ் வாங்கியிருந்தேன். இது 99. இது வந்து 6 செட்டே வந்து பார்த்திங்கன்னா 89 ருபீஸ் தான். இது வந்து பெரிய ஸ்டோரேஜ் பாக்ஸ். இது வந்துட்டு நிறையா க்ராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து வச்சுக்கலாம். 130 ருபீஸ் தான். இந்த ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறக்காக இந்த ரீயூசபிள் பேக் தான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு வெஜிடபிள்ஸ், டொமேட்டோ இது எல்லாமே வச்சுக்கலாம். நல்லா பெருசாகவே இருக்குது. நிறையா வந்துட்டு ஒரு 1 கிலோ அந்த மாதிரி எல்லாம் பிடிக்கும். இது வந்து ரீயூசபிள் அண்ட் வாஷபிள் தான். வாஷ் பண்ணியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அமேசான், மீஷோ அந்த மாதிரி ஆன்லைன் வெப்சைட்டில் கூட அவைலபிளாக இருக்குது. நான் லிங்க் கிடச்சிது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கிட்டு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே அந்த பேக்கில் வந்து போட்டு வச்சுட்டேன். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தான் அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு ஒரு 1 வீக் வரைக்கும் நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ டொமேட்டோ எல்லாமே வந்து போட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் வைக்கும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாது. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கருவேப்பிலைக்கும் அப்படி தான் ஃபுல்லாக உரிச்சிட்டு இந்த மாதிரி வந்து போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கட் பண்ண பொடி எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். இதில் பேக்கெட் வந்து பிரிக்காமல் இருக்கிற எல்லா க்ராசரி ஐட்டம்ஸும் இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இதில் ஆல்மண்ட்ஸ் போட்டு வச்சுருக்கேன். ஸோ வாங்கிட்டு வந்து எல்லா ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயும் எல்லாமே ஃபில் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸ் பேக்ஸையும் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ எல்லா திங்ஸுமே பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணது எல்லாமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். பாக்ஸில் போட்டு வச்ச எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்கிட்டு வந்து எல்லா ஸ்டோரேஜ் பாக்ஸ்லேயும் எல்லாமே போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு வைக்கும்போது நமக்கு ஃப்ரிட்ஜுமே பார்க்குறக்கு நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், ஆர்கனைஸ்டாக இருக்கும். ஸோ எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கார்ன் வாங்கிட்டு வந்திருந்தேன் வரப்பவே.
ஸோ கார்னும் சீஸும் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நான் மில்கி மிஸ்டோட சீஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து கார்ன் வந்துட்டு உரிச்சிட்டு கட் பண்ணி ஸ்டீமில் வந்து வேக வச்சுக்கலாம். ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு கார்ன் வச்சோம் அப்படின்னா ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து கார்ன் வந்து நல்லா வெந்துடும். ஸோ இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான மாவு வந்து பிசைஞ்சு வச்சிடலாம். அதுக்கு ஒரு கப்பில் வந்துட்டு ஒரு 4 டீஸ்பூன் வந்துட்டு மைதா எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு தண்ணி விட்டு நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும் மாவை. ஸோ ரொம்ப இலக்கமாக பிசைஞ்சிடக்கூடாது. ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா டைட்டாகவே வந்துட்டு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இது வந்து ஊறட்டும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு கார்னும் வந்து வெந்துருச்சு. இதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்துட்டு அரைச்சி எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி மிக்சியில் போட்டு நல்லா வந்துட்டு ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேன். தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்திக்கிறேன். ஸோ இது மட்டும்தான். ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்துட்டு நம்ம மாவை வந்து தேய்ச்சிக்கலாம். மாவும் நல்லாவே ஊறிடுச்சு. எப்பவும் போல் சப்பாத்தி தேய்ப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்லா வந்துட்டு சப்பாத்தி கல்லை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஸோ நான் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி தேய்ச்சதில் ஒரு ரவுண்ட் ஷேப் கப் இல்லைன்னா மூடி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். ஸோ இந்த மாதிரி கத்தி வச்சு அதை சுற்றி ரவுண்ட் போட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு கட் ஆயிரும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கத்தி வச்சு இதனோட 4 சைடுமே வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுருங்க. வீடியோவில் தெரிகிற மாதிரி 4 சைடுமே கட் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப சென்டராக கட் பண்ணிடக்கூடாது. சென்டரில் கொஞ்சம் கேப் விட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி 4 பக்கமும் கட் பண்ணி எடுத்துட்டு இதில் வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கார்ன் வந்துட்டு உள்ள ஸ்டஃபிங் பண்ணணும். கார்ன் வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்டாக வந்து உருட்டிட்டு சீஸ் வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே வச்சு கொஞ்சமாக கார்ன் வந்து மேலே வச்சு நல்லா வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்து உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நல்லா வந்துட்டு உருட்டி எடுத்துட்டு இதை வந்துட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த மாவில் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 4 பக்கம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப் கிடைக்கும், ஒரு ரோஜா பூ ஷேப் கிடைக்கும். இதை வந்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுறணும். ஸோ அந்த மாதிரி 4 சைடையுமே எடுத்து இந்த மாதிரி ஒட்டிடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் கிடைக்கும். ரோஜாப்பூ மொட்டு மாதிரி இதில் வந்துட்டு அழகாக இருக்கும். அந்த கார்னர் எல்லாமே வந்துட்டு லைட்டாக வந்து மடக்கி விட்டுறணும். பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ரோஜாப்பூ மொட்டு மாதிரியே இருக்கும். ஸோ நான் ஃபுல்லாக செஞ்சுட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் சூடானதும் இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ பக்கத்துலேயே டீயும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஸோ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துப்போம். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் விட்டோம் அப்படின்னா நல்லா வந்துட்டு இது பொரிஞ்சிரும்.
கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ டீயும் இந்த ஸ்நாக்ஸும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து கார்னில் தான் பண்ணணும்னு இல்லை. நான் ஆல்ரெடி வந்துட்டு பன்னீர்லேயும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ பன்னீரில் ட்ரை பண்ணப்போவும் நல்லா தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி ரோஸ் ஷேப்பில் தான் வந்து பண்ணியிருந்தேன் பன்னீர்லேயும். ஸோ அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.